ஹலோ வெல்கம் டு மை சேனல். இன்னைக்கு நோடியில் என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி எடுத்து மார்க்கெட்டுக்கு ஏற்ற போகிறோம். அதுக்காக தான் நான் தக்காளியை தூக்கின்னு வந்து இதுன்னு தான் எங்கள் பாப்பாவும் எங்கள் அம்மாவும் தான் தக்காளி அறுத்துன்னு இருந்தாங்க. காலையிலேருந்து அறுத்துன்னு இருக்காங்க. ஏன்னா பார்த்துருப்பீங்க, ஒரு வாரமாக வந்து மழை பெஞ்சுனே இருக்கிறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த கலைஞரெலாம் போயிட்டு இறங்கினாக்கா காலை உள்ளே வச்சாலே உள்ளுக்கு போகுதுங்க. பட் அதுலேயும் தக்காளியெல்லாம் அறுத்து ஏற்றணும்னா அதில் அந்த மழைக்கு வந்து தக்காளியெல்லாம் கொஞ்சம் நிறைய வந்து அழுகி போயிட்டு இருந்துச்சு. அங்கேருந்து ஊட்டானிக்கு எத்தனை வச்சுட்டு நான் வந்து இருந்தேன். பட் எனக்கு ஒன்றும் கஷ்டம் அவ்வளோ ஊட்டானிக்கு எத்தனை வைக்கிறது. பட் அறக்கிறவங்களுக்கு தான் கஷ்டம். ஏன்னா கையெல்லாம் கொஞ்சம் எரிச்சலாக எடுக்கும். நெக்ஸ்ட் வந்து அறுத்து போடணும். பாக்ஸை தூக்கின்னு வந்து இங்கே வரிசை மேலே வைக்கணும்ல, அதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. எங்கள் அம்மாவும் எங்கள் பாப்பாவுமே அறுத்துனே இருந்தாங்க காலையிலேருந்து. நெக்ஸ்ட் வந்து அங்கேருந்து எடுத்துனா எங்கள் அக்கா வந்து வெயில் நிறைய காய்ஞ்சிச்சு. பட் இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியாது, நாங்கள் பிடிக்கிறோட்டிக்கு வெயில் போச்சு. எங்கள் அக்கா வந்து வெயிலுக்கு கொடை போச்சுன்னு ஃபுல்லாக அடிக்க வச்சுருந்தா பாருங்கள் எவ்வளோ அழகாக இதை பார்க்குறதுக்கு. பட் ரேட்டு தாங்க இல்லை. ரேட்டு இருந்தால் அவன் தக்காளி வந்து தங்க வைக்கிற வெளியில் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ரேட்டு இல்லைன்னா அதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து எங்கள் பெரியம்மா வந்து நெல்லெல்லாம் வாசலில் போட்டு உணர்ந்துருந்துச்சு. ஏன்னா ஒரு வாரம் ஆச்சு வெயில் வந்து. அதுக்காக தான் வெயிலெல்லாம் லாஸ்ட் வீக் பார்த்துருப்பீங்க, நெல் அறுத்து வந்து நெல்லெல்லாம் கொஞ்சம் முளைச்சிருச்சுன்ட்டு எங்கள் பெரியம்மா போட்டு உணர்த்தினுச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம எத்தனை அந்த கொட்டுன்ட்டு திருப்பணும் இன்னொரு பாக்ஸ் இருக்கும் அப்படின்ட்டு போய் எடுத்துனாலான்ட்டு போயின்னு இருந்தால் இங்கே பாருங்கள் தன்னலக்காய் செடி எவ்வளோ அழகாக இருக்குது. பட் அதெல்லாம் மாடு மேய்க்கிறதுக்கு கட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த மழை வந்து பண்ணுறதுனால எந்த விலமும் வருதில்லை. கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க மழை வந்தால் நல்லா விவசாயம்ன்ட்டு. பட் மழை ஃபுல்லாக வந்தாலும் விவசாயம் ஆகாதுங்க. பாருங்கள் இந்த தக்காளிலே தெரியுது உங்களுக்கு, ஓட்டையாக ஆகிட்டு இருக்கிறதெல்லாம் தெரியும். மேலே இருக்கு பாருங்கள் கருப்பு கலரில் அந்த மாதிரி. நெக்ஸ்ட் வந்து ஆட்டோவுக்கு தான் வெயிட் பண்ணிருந்தோம். ஆட்டோ வந்துட்டார். எப்பவுமே நாங்கள் சின்ன வயசுலலாம் ஆட்டோ வந்துச்சுன்னா அதில் பின்னாடி போயிட்டு ஏறின்னு வர்றது. எங்கள் அம்மாவெல்லாம் அடிப்பாங்க கீழே வந்தால் என்னடா அதுக்கு ஆகுறதுன்ட்டு. நெக்ஸ்ட் வந்து ஊட்டானிக்கு வந்துச்சு. நம்ம காலேஜுக்கெல்லாம் போனாக்கா ஒரு பொண்ணை பார்த்தா அழகாக இருந்தால் டெய்லியும் போகலாம். அந்த மாதிரி தான் இந்த மார்க்கெட்டுக்கு வந்து ரேட்டு நல்லா விற்றுன்னா மார்க்கெட்டுக்கு போகலான்னு தோணும். பட் ரேட்டு விற்கலாம் என்னத்துக்குடா அது மார்க்கெட்டுக்கெல்லாம் போயிடும், ஆட்டோ சார்ஜ் எல்லாம் இது பண்ணு அப்படின்னு தான் தோணும். பட் நாங்கள் விற்றாலும் விற்கலாலும் எப்போவுமே ஒரு பாக்ஸ் வந்து 50 ரூபா தான் விற்கிது. அது கட்டுப்படி ஆகிறதில்ல. மினி வீடியோவில் சொல்லியிருப்போம் டொயின்னு கட்டுன்ட்டு. ஆனால் நாங்கள் அறுத்து ஏற்றினோம். எங்கள் சின்னம்மாவும் வந்து எங்களுது கொஞ்சம் கீது அவங்களும் அறுக்கணுன்ட்டு கேட்டாங்க. அதுக்கு தான் பாக்ஸ் ஏற்ற நான் சொல்லி கேட்டிருந்தாங்க. பட் பாக்ஸ் கிடைக்கிறதில்ல பாருங்கள், ரேட்டு இல்லைனாலே பாக்ஸ் கிடைக்கிறதில்ல. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லா ஊருக்காரும் விவசாயம் பண்ணுறாங்க. பட் கவர்மெண்ட் ஒரு ரூல் வச்சு நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ எப்படி பெட்ரோலு யார் வாங்கினாலும் 100 ரூபான்னு வைக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து 100 ரூபான்னு வச்சாங்களா எங்களுக்கு கொஞ்சம் கட்டுப்படி ஆகும். ஏன்னா விவசாயம் பண்ணுறவங்களுக்கு அதில் பண்ணுற செலவோட எங்களுக்கு இது நஷ்டம்தான் நிறைய ஆகுது. அதுக்காக இது யாராவது இந்த வீடியோ வந்து கவர்மெண்ட்லேருந்து பார்த்துனீங்கன்னா இல்லை, பட் ஃப்யூச்சரில் எப்போயாவது பார்க்க போகிறீங்கன்னா தயவு செஞ்சு இப்போ எப்படி நம்ம கடையிலலாம் போயிட்டு வாங்கினா ஒரு ஃபிக்ஸ்டு ரேட் வச்சுருங்க. அந்த மாதிரி விவசாயம் பண்ணாலே ஒரு ஃபிக்ஸ்டு ரேட்டுன்னு வைங்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.